வெல்கம் டு குமரி கோஸ்டல் கிச்சன். இன்னைக்கு நாம ஆனியன் ரிங்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனியன் ரிங்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து அதில் உள்ள தோலை நீக்கிட்டு அதை ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது ஒரு வெங்காயத்தில் 4 பீசஸ் வர்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். பொதுவாகவே ஈவினிங் குழந்தைங்கள்னாலும் சரி பெரியவங்கனாலும் சரி டீயோ காஃபியோ குடிக்கணும் அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் இருந்தால் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக டீ காஃபி குடிக்கிறதுக்கு தோணும். அதுக்காக ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆனியன் ரிங்ஸ் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மி தான். அதுக்கப்புறமா ஒரு பவுலில் கொஞ்சம் கடலை மாவு, அதோட கொஞ்சம் சால்ட், அதுக்கப்புறம் சோடா உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பஜ்ஜி போண்டா இதெல்லாம் பண்ணுறதுக்கு மாவு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அதே பக்குவத்திலே மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஓகே, நல்லா மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போது ஒவ்வொரு ரிங்ஸையும் எடுத்து இந்த மாவில் ஒருக்கா முக்கிட்டு அதுக்கப்புறமா ரஸ்க் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரஸ்க் பவுடரில் ஒருக்கா முக்கிட்டு அதுக்கப்புறமா பொரிச்சு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிற ஒவ்வொரு ரிங்ஸையும் இந்த மாதிரியே ஒருக்கா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவில் முக்கிட்டு அதுக்கப்புறமா ரஸ்க் பவுடரில் முக்கிட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு பக்கம் பொரிஞ்சதும் அதை மறுபக்கத்துக்கு திருப்பி போட்டுடலாம். நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. பாருங்கள், நம்மளோட ரிங் ஆனியன்ஸ் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குதுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ருசியாக சாப்பிடுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க.